ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிம்பிளாக குக்கரில் எப்படி சாம்பார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் வந்து ஒரு 50 கிராம் துவரம் பருப்பு, ஒரு காளி, 5 to 6 ஆனியன், ஒரு பல்லு பூண்டு, பெருங்காயம், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி ஒரு 3-4 சவுண்டு விட்டு நல்லா வேக வச்சிடணும். வேக வச்சுட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெஜிடபிள் போட்டு குக் பண்ண ஆரம்பிக்கணும். அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸை பார்ப்போம். ஒரு முருங்கைக்காய், சின்ன பீஸ் ஆஃப் மாங்காய், பிரிஞ்சால் ஒன்று, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி மஞ்சள். அதே குக்கர்லேயே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு, உளுந்து, பெருங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அந்த வெஜிடபிள்ஸை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். முருங்கைக்காய், மாங்காய், கருவேப்பிலை மிக்ஸ் பண்ணணும். அது நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட் போட்டுக்கணும். 1 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள் வீட்டில் அரைச்சது. அப்புறம் அப்படியே மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி பாயில் பண்ணி வச்சுருக்கிற பருப்பை அதில் ஆட் பண்ணிடணும். பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, அதெல்லாம் சின்ன லெமன் சைஸ் புளியை ஒரு 1/2 கிளாஸ் வாட்டரில் நல்லா கரைச்சிட்டு குக்கரில் ஆட் பண்ணி இதில் நல்லா வடிகட்டி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடணும். ஒரே ஒரு விசில் மட்டும் இது பண்ணி எம்மி அண்ட் டேஸ்டியான சாம்பார் குக்கர்லேயே ரெடி பண்ணியாச்சு. இன்க்ரீடியன்ட்ஸாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் அவுட் பண்ணிக்கோங்க. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.